Hello friends, welcome to Gayathri recipes. இன்னைக்கு நம்ம பிரெட் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்களா இருந்தா கீழ இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தெரிய வரும். பிரெட் பஜ்ஜி பண்றதுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல பிரெட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல்ல 3 டேபிள்ஸ்பூன் கடலை மாவு, 1.5 டேபிள்ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமா பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 பிஞ்ச் அளவு சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் சூடான எண்ணெயை சேர்த்துக்கோங்க. பஜ்ஜி நல்லா கிறிஸ்பாக வரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. பிரெட் பீஸை எடுத்து இந்த மாவில் நல்லா கோட் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்ததும் எடுத்து டிஷ்யூவில் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான சூடான டீ டைம் ஸ்நாக்ஸ் பிரெட் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரசித்து ருசித்து மகிழுங்கள். தேங்க்யூ.